ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு விசாலாக்ஷி vlog. இந்த வீடியோ ஜெர்மனியில் ஃபோர்பாக் அப்படின்ற பிளேஸில் இருக்கிற ஒரு ஹோம் ஸ்டேயோட டூர் தாங்க. ஜெர்மனி ஸ்விட்சர்லாந்து பார்டரில் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குங்க. பிளாக் ஃபாரஸ்ட்டில் எங்கெங்கெல்லாம் விசிட் பண்ணலாம், என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது ஒரு செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நாங்கள் பிளாக் ஃபாரஸ்ட் வரதுக்காக பிளான் பண்ணதுக்காக ஒரு பிளேஸில் ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த ஒரு அழகான பிளேஸை பற்றின டூர் தாங்க இந்த வீடியோ. நாங்கள் நேச்சர் ஓரியன்டாக ஸ்டே பண்ணணும்னு ரொம்ப தேடி கண்டுபிடிச்ச ஒரு வீடு தான் இந்த பிளேஸ். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்களே எவ்வளோ அழகாக இருக்குது, நேச்சரோடு எப்படி இவங்க வாழ்கிறாங்க அப்படின்றத பார்ப்பீங்க. பிளாக் ஃபாரஸ்ட்லேருந்து ஒரு 1 hour டிரைவில் இந்த ஒரு லொக்கேஷன் ஃபோர்பாக் அப்படின்ற லொக்கேஷன் இருக்குது. நான் இந்த ரெசார்ட்டோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி. நாங்கள் ஆக்சுவலாக 5 o'clock ஈவினிங் செக்இன் பண்ணுறதா இருந்துச்சு. பட் டிராஃபிக்னால ரொம்ப லேட் ஆகி ஆல்மோஸ்ட் 10:30க்கு தான் இங்கே ரீச் ஆனோம். பட் ஸ்டில் இந்த ஹோஸ்ட் 2 பேரும் எங்களுக்காக வெயிட் பண்ணி எங்களுக்கு இந்த வீடை சுற்றி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எங்ககிட்ட கீஸ் கொடுத்துட்டு போனாங்க. இந்த வீட்டோட ஹோஸ்ட் 2 பேர் இருந்தாங்க. 2 பேரும் எங்ககிட்ட நிறைய பேசினாங்க. அவங்க இந்தியாவை நிறைய தடவை விசிட் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. இந்தியாவிலேருந்து நிறைய திங்ஸ் இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த ஒரு ரெசார்ட்டை அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. நம்ம இங்கே பார்க்குற மாதிரி அவங்க நிறைய ஃப்ளார்ஸ், புத்தா ஸ்டாச்சூஸ், நம்ம ஐடல்ஸ் அந்த மாதிரி நிறைய அவங்க வீடு ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த ஹோஸ்ட் 2 பேரும் மேலே ஸ்டே பண்ணியிருக்காங்க. கீழே இருக்க ரூமை தான் அவங்க ரெசார்ட் மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை என்டர் ஆன உடனே இது ஒரு சோஃபாவாக இருந்துச்சு, சோஃபா கம் பெட். ஸோ நாங்கள் அதை பெட்டாக மாற்றிக்கிட்டோம். நல்ல ஒரு சன்லைட்டோட இந்த ஹால் சூப்பராக இருந்துச்சு. இவங்க ரீட் பண்ணுறதுக்கு ஜெர்மன் மட்டும் இல்லாமல் இங்கிலீஷில் கூட புக்ஸ் இருந்துச்சு. ஹாலையும் பெட்ரூமையும் செப்பரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு டெம்ப்ரவரி டோர் மாதிரி, ஆனால் அது டெம்ப்ரவரி கிடையாது, மேக்னெட்டால் அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த பெட்ரூமில் ஒரு டபுள் பெட் போட்டிருந்தாங்க. இதுவுமே நல்ல லைட்டிங்கோட பயங்கர ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளேயே ஒரு ஃபயர் பிளேஸ் இருந்துச்சு. இது யூஸபிள் தான். ஸோ நம்ம வேணும் அப்படின்னா நம்ம இந்த உட்டை உள்ளே போட்டு ஃபயர் வச்சுக்கலாம். பட் எங்களுக்கு அவ்வளோ தேவைப்படல. இது சம்மர் டைமில் தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதை யூஸ் பண்ணல. நான் சொன்ன மாதிரி அவங்க இந்தியா விசிட் பண்ணியிருந்தனால நிறைய பிள்ளையார் ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் ராதாகிருஷ்ணாவோட ஸ்டாச்சு, அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு வீட்டில். நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம், பாருங்கள். இந்த வீட்டோட மெயின் ஹைலைட் ஏரியாவாக நான் பார்க்குறது இந்த பால்கனி தாங்க. அதை நான் இந்த வீடியோட கடைசியில் காமிச்சிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது கிச்சன் ஏரியா. இதுலேயும் நம்ம யூஸ் பண்ண வேண்டிய எல்லா பிளேட்ஸு, டம்ளர்ஸு, அதுக்கப்புறம் கட்லரி ஐட்டம்ஸ் எல்லாமே அவங்க வச்சுருந்தாங்க. நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் கொண்டு வந்திருந்தால் போதும். இவங்கக்கிட்ட சால்ட், சுகர் அதெல்லாம் கூட இருந்துச்சு. அந்த சுகருக்கு யூஸ் பண்ணுற அந்த இது கூட அவங்க உடனில் தான் வச்சுருந்தாங்க. ரொம்பவே நேச்சர் ஓரியன்டாக அவங்க திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. டீ போடுறதுக்கான டீ பாட், ஹாட் வாட்டருக்கான கெட்டலு, அதுக்கப்புறம் டீ சாஷெட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த டீ சாஷெட்ஸ் கூட யோகி வேர்ல்டுன்னு அப்படி எழுதி இருந்துச்சு. ஸோ அவங்க பேசிக்கலாக இந்த யோகா, ஸ்பிரிச்சுவல் அதிலெல்லாம் ரொம்ப பிலீஃப் இருக்கவங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காஃபி மேக்கர் வச்சுருந்தாங்க. அதுக்கான கேப்சியூல்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஃபில்டர் காஃபியோட பவுடர் கூட வச்சுருந்தாங்க. நல்ல அரோமேட்டிக்காக சூப்பராக இருந்துச்சு அந்த ஃப்ளேவரு ஃபில்டர் காஃபியோடது.
சமைக்கிறதுக்கு தேவைப்படுற எல்லாமே இருந்துச்சுங்க. பிளேட்ஸு, கரண்டி, ஸ்பூனு, அதுக்கப்புறம் கேக் பண்ணுறதா இருந்தால் அந்த பீட்டரு, அதுக்கான மோல்டு, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக ஸ்பெஷலாக அவங்க ஹோம்மேட் ஜாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் ஆஃப் ஜாம் எங்களுக்கு வச்சுருந்தாங்க. இதோட டேஸ்ட் வந்து நம்ம ஜாம் அளவுக்கு ஸ்வீட்டாக இல்லாட்டியும் ஒரு ஃப்ரெஷ் ஃப்ரூட்டோட ஃப்ளேவர் கிடச்சிச்சு இந்த ஜாமில். இந்த வீடு வந்து ஷார்ட் ஸ்டேக் மட்டும் இல்லை, மந்த்ஸில் ஸ்டே பண்ணுறது கூட அவங்க ரெண்ட்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்டே பண்ணுறவங்க மில்க்கு, ப்ரெட் அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஃப்ரிட்ஜ் கூட வச்சுருந்தாங்க. பாத்ரூமுமே ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. பட் ஸ்டில் என்னென்ன தேவையோ எல்லாமே அந்த பாத்ரூமில் இருந்துச்சு. டோரும் ஹாலில் இருந்த மாதிரி ஒரு மூவபிள் டோராக தான் இருந்துச்சு. டாய்லெட்டில் பேசிக்காக தேவையான எல்லா திங்ஸும் வச்சுருந்தாங்க. டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு கவர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாடி வாஷ் வச்சுருந்தாங்க. ஆமாங்க, பாத் டப் வித் ஷவர் இருந்துச்சு. ஸோ அதுவுமே ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேவைப்படுற டவல்ஸு, டாய்லெட் டிஷ்யூஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக எல்லா திங்ஸுமே வந்து இங்கே ஹோம் டெக்கராக யூஸ் பண்ணியிருந்த எல்லா திங்ஸுமே ரொம்ப ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுள், ஒரு ஹோம்லி ஃபீலாக இருந்துச்சு இந்த ஸ்டே. வாங்க இப்போ என்னோடய ஃபேவரட் பிளேஸ் இந்த வீட்டோட பால்கனிக்கு போகலாம். பெட்ரூம்லேருந்து மார்னிங் இந்த டைரக்ட் வியூ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பேர்ட்ஸ் சாப்பிட்றதுக்காக பீனட்ஸு, கார்னு அதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் ஒரு நல்ல ஒரு டெக்கராகவும் இருக்கணும், அதே மாதிரி பேர்ட்க்கு ஃபுட்டாகவும் இருக்கணுன்ற மாதிரி ஒரு ஐடியாவில் ஹேங் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பேர்ட்ஸ் குடிக்கிறதுக்காக தண்ணி ஒரு பவுலில் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்த எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துல உட்காந்து அந்த மவுண்டனை வியூ பண்ணுறதுக்காக சேரு, சோஃபா எல்லாமே வச்சுருந்தாங்க. இப்படி ஒரு பிளேஸில் மார்னிங் இந்த ஒரு பால்கனியில் உட்காந்து காஃபி ஒரு ஃபேமிலியோடு குடிக்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், வேறு லெவல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. இந்த ஏர்பிஎன்பியோட அட்ரஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் நம்பரையும் நான் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி கூட இவங்கக்கிட்ட ரேட் என்ன, அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் கண்டிப்பாக ரேட் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ போகிறீங்கன்றதை பொறுத்து புக் பண்ணி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ஜெர்மனியில் நாங்கள் ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ண இந்த ஒரு ரெசார்ட்டோட ஃபுல் ஃபீலிங்கும் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அந்த வைப் உங்களுக்கும் பாஸ் ஆகிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங், பாய்.